Hi, hello friends, welcome back to our channel. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படினு கேட்டினா ராயப்பேட்டையில இருக்கோம். ராயப்பேட்டையில எங்கடா வந்திருக்க அப்படினு கேட்டினா ஈட் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரன்ட் வந்திருக்கோம். ஆக்சுவலா இது பாத்தீங்கன்னா நைட் பைட் அண்ட் டேக் அவே ரெஸ்டாரன்ட். நமக்காக டைன் இன் பண்ணலாம் அப்படினு சொல்லிருக்காங்க. ஸோ இங்க எதுக்கு வந்திருக்கேன் அப்படினு கேட்டினா சொல்லிட்டு இருக்கும்போதே சைடுல வரணும்னு நினைக்கிறேன். வரும், நான் காட்டுறேன் என்னன்றது. போக காட்டுறேன், அது சொல்லிட்டே காட்டுறேன். என்னன்னா இங்க டிஃப்ரெண்டான டிஷ்ஷெல்லாம் ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்ல கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மோஸ்டா நம்ம யாரு நைட் அவுட் கைஸ். நான்லாம் போன சனிக்கிழமை, அதாவது இப்போ போன சாட்டர்டே கூட எங்கடா போறது அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இதை பத்தி தெரியல அப்போ. ஆனா இப்போ கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சது. இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா Thursday. ஸோ இன்னும் வீக்கெண்ட் வரப்போகுது. ஸோ நான் இப்போ இந்த வீடியோ பண்ணா நம்மள மாதிரி நைட் அவுட் கைஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். என்னென்ன இங்க சிக்னேச்சரா இருக்குன்னா இங்க மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்த த்ரெட்டட் சிக்கன், இதுக்காக தான் இந்த த்ரெட்டட் சிக்கன். இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் சாப்பிட்றப்போ இன்னும் நல்லாயிருக்கும். அண்டு ஸோ இப்போ அதை தான் போய் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட சிக்கன் சீஸ் இன்ஃப்யூஸ்டு டிக்கா, அதுக்கப்புறம் ஸ்பினச் டிக்கா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஐட்டம் வந்து இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வாங்க உள்ள போகலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே ஸ்டார்டர்ஸ்லாம் எல்லாமே சொல்லியிருக்கேன். இவங்ககிட்ட ஸ்டார்டர்ஸே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லணும்னா எடுத்தோன்னே நான் வெளியே சொன்ன மாதிரி தான் த்ரெட்டட் சிக்கன், தாய்ஃபைட் ப்ரான், ஸ்பினச் டிக்கா, சீஸ் ஃபியூஸ்டு டிக்கா. இதுதான் செம்ம ஐட்டம். என்னன்னா இது வால்கானோ சிக்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சாப்பிட்றப்ப என்னன்றது சொல்கிறேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னே எதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் என் கிட்டே எது எடுத்து வச்சிருக்கணும் அதுதான். நான் இதை பார்க்குறப்ப வெளியே பார்த்தோன்னே டெம்ப்ட் ஆகிட்டேன். ஏன்னா மேலே வந்து கிறிஸ்பியாக அந்த ஒரு லேயர் போட்டு உள்ளே வந்து அந்த சிக்கன் வச்சு ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. மேலே அதுவும் இல்லாமல் மசாலா வேறு ஏதோ போட்டிருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா, அருமை. இது ஒரு இன்னோவேட்டிவான திங். ஏன்னா நம்ம கிறிஸ்பி சிக்கன் சாப்பிட்ருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த நம்ம சிக்கன் டிக்கா இருக்கும் பார்த்தீங்களா, அதை ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு மேலே அந்த நூடுல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து மேலே போட்டு பரட்டியிருக்காங்க. அது இல்லாமல் அதுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள் மசாலா. அந்த சிக்கனில் ரெட் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அது வேறு லெவலில் இருக்குது. சீரியஸாக இது கூட மைனஸ் வச்சு சாப்பிட்டா என்ன ஆக போகுதுன்னே சுத்தமாக தெரியல. கண்டிப்பாக இதில் ஒரு பெரிய பைட் போய் ஆகணும். அதுக்காக பெரிய பீஸாக ஆக்சுவலாக 5 பீசஸ் வைக்கிறாங்க. ஓ, அப்படியே எடுத்து அப்படியே மயோல இரட்டி ஒரு பெரிய பைட்டாக போயிட்டான். என்ன டேஸ்ட் தெரியுமா? ஆக்சுவலாக சாப்பிட்டு பார்த்தா தான் இன்னும் ஃபீல் அதிகமாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி நைட் ஃபுட்டில் இந்த மாதிரி கிடைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா காலேஜ் டைம்ஸ்லேருந்தே நாங்களாம் பார்த்தீங்கன்னா நைட் அவுட் கைஸ் தான். காலைல சுற்றுறத விட நைட்டு சுற்றுறப்ப ரொம்ப ஒரு பீஸாக இருக்கும். ஆனால் நிறைய ஃபுட் ட்ரை பண்ணியிருக்கேன். புதுசாக ஏதாவது ஃபைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது இதை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்தா செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு குட் இம்ப்ரெஷன் பிகாஸ் ஆஃப் திஸ் த்ரெட்டட் சிக்கன். அல்ட்டியாக இருக்குது, மஸ்ட் ட்ரை. நெக்ஸ்ட்டு பார்த்து இதை விட்டு போய் எனக்கு மனசு வரல. இருந்தாலும் சீஸ் ஸ்டஃப்டு சிக்கன் டிக்கா உள்ளே வந்து சீஸ் வந்து ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். எடுத்தோன்னே எப்படி இருக்கான்னு பார்க்கலாம். சரியான சைஸு. வாவ், அப்படியே சீஸு வாய்க்குள்ளே அப்படியே விளையாடுறான். இங்கே வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். அவங்க யூஸ் பண்ணியிருக்க மசாலா சூப்பராக இருக்குது. அண்டு அவங்க வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்க சீஸும் அண்டு அதில் வந்து ஒரு லீஃப் யூஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அது ஒரு தனி டேஸ்ட் எடுத்து கொடுக்குது. மஸ்டர்ட் ரைட் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சீஸை ஸ்டிஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மலாய் டிக்கா பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மலாய் டிக்கா தான். ஆனால் அது மேலே சீஸை வச்சு அப்படியே ஓவனுக்குள்ளே வச்சனால அந்த சீஸ் அப்படியே ஃபியூஸ் ஆகிருக்கு. வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக இல்லை லைட்டாக அந்த மஞ்சத்தூள் அந்த ஒரு ஃப்ளேவர் இருந்தால் நல்லாயிருக்கும் சிக்கனில். அது இருக்குது. ஒரு இன்னொரு பைட் வைக்கிறேங்க. அமர்கலமாக இருக்குது. கொத்தமல்லி போட்டிருக்காங்களா, அதோட ஃப்ளேவரும் இருக்குது. கையில் ஃபுல்லாக ஒட்டிக்குது சீஸு. அதுவும் மஸ்ட் ட்ரை. சாப்பிட்றதெல்லாம் செம்மையாக இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நான் ஸ்பூன் எடுக்கிறேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் இப்போ வந்து அந்த தாய் ரெட் ப்ரான் அந்த ட்ரை பண்ண போகிறேன். ஒரு சில்லி ப்ரான் டைப்பில் பண்ணியிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு அந்த ரெட்டிஷான ஒரு கலர் கிடையாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளக்ஸ் சீட்ஸு, கேப்சிகம் ரெண்டும் போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ரானோட சைஸ் பார்த்தீங்கன்னா செம்ம சைஸு. லுக் அட் தி சைஸ். ப்ரானோட சைஸாக அந்த டபுள் ப்ரான் மாதிரி உள்ள அந்த மாதிரி இருக்குது. கேப்சிகம் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் அவனையும் சேர்த்து எடுத்துக்கிறேன். ஓ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்ல ஒரு ஸ்பைசியான ஒரு ப்ரான். ஏன்னா அவங்க யூஸ் பண்ணியிருக்க அந்த மசாலா அருமையாக இருக்குது. பெப்பர் பேஸ்ட்டில் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஸ்பைசினஸ் இருக்குது. நான் ஏன் இதை எடுத்தேன்னு தெரியுமா? ஏன்னா அதில் சீஸை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்கும் பட்ஸ்லாம், அதனாலே இது காரமாக இருக்கும்ன்ற கலரை பார்த்துட்டு எடுத்தேன். நல்ல காரம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க அதில் போட்டிருக்க அந்த மிளகா 3 கலர்ஸ் ஆஃப் கேப்சிகமும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது கூட மைனஸ் வச்சு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். நார்மலாக சாப்பிட்றப்பவே உள்ள ஒரு காரம், எப்படி சொல்கிறது, அந்த காரமாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அதில் நானும் ஒருத்தன். இதில் பார்க்குறப்பே தெரியும் அவங்க போட்டிருக்க அந்த மசாலா நல்லா ஃபியூஸ்டாக இருக்குது. பார்க்குறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் எனக்கு கேப்சிகம் பிடிக்குன்றனால அதே எடுத்துகிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா, சைனீஸ் ஸ்டைலில் ஒரு ப்ரான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சில்லி ப்ரான்னு சொல்லிட முடியாது. ஏன்னா சில்லி ப்ரானில் ஃபுல்லாக வேறு மாதிரி சோயா சாஸ், இதுலேயும் சோயா சாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஒரு நம்ம ஸ்டைல் அந்த பெப்பர் பேஸ் வருது லைட்டாக இல்லை டைட்டாகவே, அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு காரமான ஒரு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ப்ரான் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். என்னடா வெறும் ஸ்டார்டர்ஸோட வீடியோ முடிக்க போறியான்னு நினைக்காதீங்க. மெயின் கோர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. நான் என்ன சொன்னேன் லாஸ்ட் வீடியோவில், சுட இனிமேல் எல்லாமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பினச் டிக்கா. இது எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். இவங்ககிட்ட சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய சைஸு. இந்த மாதிரி பெரிய பைட் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தாலே கொஞ்சம் குஷி ஆகிடும். ஏன்னா டிக்கானா சின்னதாக போடுறப்ப நமக்கே ஒரு இது இருக்குது, என்னடா இது சின்னதாக இருக்குது, 5 பீஸ் தான் வருது, சின்னதாகவும் இருக்குது அப்படின்னு தோணும். பட் இவங்க வந்து நல்லா பெரிய பீஸாகவே போட்டிருக்காங்க. உள்ளே வந்து தக்காளியாக வச்சுருக்காங்க. நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்பினச் யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்பினச்சை வந்து இன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. அமுக்கிறப்பவே ஏடா கூடமாக வந்துடுச்சு. சாஃப்டாக இருக்குது அந்த அளவுக்கு மீட்டு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் கசப்புன்னு யோசித்தேன். எடுத்தோடனே நம்ம கீரைனாலே ஓரளவுக்கு அந்த கசப்பு தன்மை வந்து இருக்கும். நம்மளோட அந்த என்ன ப்ரோ ஃப்ரைட் ரைஸு ஷெஸ்வான் சிக்கன் காம்போ. ஓகே ப்ரோ, அதுக்குள்ளே நம்மளுக்கு காம்போ வர ஆரம்பிச்சிச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிக்கா ட்ரை பண்ணுறேன். ஸ்பினச் சிக்கன் வந்து கறி செம்ம சாஃப்டாக இருக்குது. உள்ளே ஃபியூஸ் பண்ணியிருக்கேன். நான் கூட என்ன நினச்சேன்னா மேலே தான் போடுவாங்க அந்த ஃப்ளேவருக்காக அப்படின்னு நினச்சேன். பட் உள்ளேயும் ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. இது கூட மைனஸ் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். மைனஸில் குளிப்பாட்டி மைனஸ் இந்த டிக்கா கூடலாம் வச்சுட்டா பக்காவாக இருப்பான். ஏன்னா நான் ப்ரான் கூட வைக்கிறப்ப வேலைக்கு ஆகலை, ஆனால் டிக்கா கூட வச்சிருக்கப்ப பக்காவாக இருக்குது. ஸ்பினச்சும் மஸ்ட் ட்ரை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா டிஃப்ரெண்ட்டான டிக்கா. இதில் நம்ம தந்தூரி டிக்கா, மலாய் டிக்கா பார்க்க மட்டும் மரியாதை சிக்கன் மாதிரி இருக்குது. பட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிக்கா. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து அவங்க அந்த ஸ்பினச்சை வந்து யூஸ் பண்ணியிருக்கனால வெறித்தனமாக இருக்குது. இவ்வளவும் மனசு வரல, இவ்வளவும் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? நெக்ஸ்ட்டு அவங்களோட வால்கானோ சிக்கன். இதுதான் நான் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது எப்படி இருக்குன்னு பார்த்துலாம். இது ஆக்சுவலாக என்னன்றது இப்போ சொல்கிறேன் பாருங்க. அந்த ஒயிட் எக் இருக்குல்ல, அதை நல்லா மேஷ் பண்ணிட்டு அப்படியே ஓவனுக்குள்ளே வச்சிடறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எக் தான். எக் அண்டு சிக்கன் வந்து அந்த சில்லி ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. சில்லி சிக்கன் ஸ்டைலில் நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பார்க்குறப்ப. அது கூட சேர்ந்து எப்படி இருக்கு பார்க்கலாம். இந்த சைடில் தான் பார்க்குறப்ப தெரிஞ்சிருக்கும். எக்கு உள்ள மசாலா வேறு லெவலில் போட்டுருக்காங்க. பைபிள் நைட் பைட்டில் நம்ம சுற்றுற போகலாம். காலேஜ் டைமில் இந்த மாதிரி இல்லையடா. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுட சாப்பிட்றது ஒரு தனி சுகம். அது முட்டை அந்த மேலே அந்த எல்லோ அந்த பொடி மாஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த பொடி மாஸ் பண்ணுறது தான் இந்த சைடில் இருக்குது. மிளகா வத்தல், கேப்சிகம் எல்லாம் போட்டு தாறுமாறாக இருக்குடாடி. இந்த மாதிரி ஒரு ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களுக்கு இதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். இந்த ஓவனில் வச்ச முட்டை சூப்பராக இருக்குது. நம்ம தொட அந்த நார்மலாக அந்த ஒயிட் எக் மாதிரி ஆகிடுது. அந்த ஒயிட் எக் தான் ஆக்சுவலாக சில்லி வேறு லெவலில் இருக்குது. வால்கானோ சிக்கன் நம்ம சில்லி சிக்கன் தான், அது அப்படியே விடாமல் அது கூட முட்டையை அந்த எல்லோ வந்து பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதோட ஒயிட்டை வந்து மேலே இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி பண்ணிடுறாங்க. பார்த்தீங்களா, அதுதான் திங்கிங் வேறு லெவலில் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மெயின் கோர்ஸுக்கு போகிறோம். வெளியிலேருந்து போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அவங்ககிட்ட பட்டர் சிக்கன் போயிடலாம். ஏன்னா பட்டர் சிக்கன் வந்து அவங்ககிட்ட சிக்னேச்சர் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்குறப்பே வெறித்தனமாக இருக்குது. அது கூட வந்து காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஃபுல்காவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா நான் ஆடிடக்கூடாது, அப்படியே தகன்னு இருக்கிற நான் எப்படி தூக்கி உள்ளே போட்டேன். அவங்களோட பட்டர் சிக்கன் ஃபுல்லாக சூடாக சாப்பிட்ற ஃபீல்லாம் இப்போ தான் கிடைக்குது. தமிழில் அது கிம்னையில் அதுன்னு இனிமேல் சூடாகவே எடுக்க போகிறேன். இப்போ கூட ஆனால் தமிழில் எடுக்க போகிறேன். உள்ளே ஏறுது அப்படி இருக்குது. ஸோ இப்போ அவங்களோட பட்டர் சிக்கன் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா பட்டர் அப்படியே இவங்க வந்து பட்டர் சிக்கனில் வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த லெவலில் இருக்குன்னு பார்த்துருவேன். ஏன்னா பர்சனலாகவே எனக்கு பட்டர் சிக்கன் ரொம்ப பிடிக்கும். எங்கேனாலும் நான் சொன்னால் கடாய் சிக்கன், பெப்பர் சிக்கன்லாம் சொல்ல மாட்டேன், பட்டர் சிக்கன் தான் சொல்லுவேன். ஏன்னா அதில் ஒரு அந்த ஸ்வீட்னஸ் இருக்கும். இவங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு பரட்டியிருக்காங்க. வெயிட்டிங்லேயே வெறியாகுது. சீக்கிரம் எடுத்து போட்டு சாப்பிட்றான். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நானும் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக நான் ஏன்னா நான் சூடாக எடுக்கும் போது எடுத்துட்டேன் பட்டர் சிக்கன் இந்த பட்டர் நான் எப்படி இருப்பா சுடகுதுரா. தெய்வமே கண்ணுக்கு தெரியுது சூடாக சாப்பிடணும். வெறும் கிரேவி மட்டும் எப்படி இருப்பாலாம். ஒரு அமேசிங்கான ஒரு பட்டர் சிக்கன். ரொம்ப நாள் கழிச்சு வேறு நான் பட்டர் சிக்கன் சாப்பிட்றேன். அது இல்லாமல் ஒரு க்ரீமியாக இருக்குது.
ரொம்ப மசாலா மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு திக்காக இருக்கிறது வேற, க்ரீமியாக இருக்கிறது வேற. இப்படி ஒரு குட்டி இனிப்பு இருக்கும். அந்த குட்டி இனிப்பு பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் எடுத்து வச்சு அப்படியே இந்த சிக்கன் மேலே போட்டு எடுத்து அப்படியே மூடி பட்டர் சிக்கன் அப்படியே குழப்பி ஆக்சுவலாக நான் பெரிய பைட்டாக போகலாம் அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் கையில் இருக்கிற லபக்குன்னு சாப்பிட்டேன். நான் பெரிய பைட்டாக தான் போனேன். ஏன்னா பட்டர் சிக்கன் அந்த மாதிரி இருக்குது. பட்டர் சிக்கன் வித் நான் மஸ்ட் ட்ரை முடிச்சு விட்டம்பு. ஆக்சுவலாக இவங்ககிட்ட டைனிங் இல்லை, டேக்அவே அப்புறம் வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ தான். நம்ம வந்திருக்கிறதுக்காக நமக்காக டைனிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து முக்கியமான பாயிண்ட். எல்லோரும் வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ பண்ணுங்கள், நைட்டில் வந்து சாப்பிடுங்க. அந்த பட்டர் சிக்கன் கூட காம்போ என்னென்ன இருக்குன்னா ஜீரா ரைஸ் இருக்குது, பிரியாணி இருக்குது. ஸோ நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே போடுறேன். அந்த மெயினாக அவங்களோட ஃப்ரைட் ரைஸ் வித் சிக்கன் காம்போ வந்து இருக்குது. ஆனால் இந்த பட்டர் சிக்கனை விட்டு எனக்கு போக மனசு இல்லை. ஜீரா ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கையில் எடுத்ததை ஜீரா ரைஸ் நான் ஃபஸ்ட் டைம் இல்லை, நான் அப்பப்போ ட்ரை பண்ணுவேன். இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நார்மலான ஒரு ஜீரா ரைஸ். ஆனால் இந்த ஜீரா ரைஸ் கூட பட்டர் சிக்கனை சேர்க்குறப்போ அது டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு ஜீரா ரைஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆமாம், இந்த ஃப்ரைட் ரைஸ் காம்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த காம்போ வந்து 160 ஆர் சம்திங்னா செம்ம ஒர்த்து. நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். எனக்கு ஃப்ரைட் ரைஸில் மைனஸ் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது கூட வந்து அவங்க இந்த சிக்கன் வந்து ரெண்டுமே காம்போவில் தான் கொடுக்குறாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரைட் ரைஸை கூட என்ன கையில் தாண்டா சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் சாப்பிட முடியும். ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுவோம். நாய் குலைக்குது. செம்மையாக இருக்குது ஃப்ரைட் ரைஸ். கரெக்டான ஒரு மசாலா. அதையும் தாண்டி அந்த ரைஸ் ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுன்னு நான் அதனால தான் மோஸ்ட்டாக ஃப்ரைட் ரைஸ் சூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் நான் இதுக்காக தான் சில கடையில் வந்து அந்த ரைஸே சாஃப்டாக இருக்கும். ஏன்னா அந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் நான் ஃபஸ்ட் ட்ரை பண்ணுங்கன்னா அந்த ஒரு ஸ்டிக்கி ரைஸ் மாதிரி வர இருக்குமா, சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி இருக்கும். நம்ம பிரியாணி தான் சாஃப்டாக இருப்பாப்புல. ஆனால் இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து சாஃப்டாகவே தான் இருக்குது. அண்ட் அது கூட அவங்களோட சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னடா இது, நான் ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றப்ப தான் நான் ஆக்சுவலாக காரமாக சாப்பிடுவேன். எனக்கு காரமாக இருந்தாலே இது போதும் அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரியே சில ஐட்டம்லாம் எதில் காரம் கரெக்டாக போடணும், எதில் வந்து மைல்டாக இருக்கணும் அப்படின்றது வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி போட்டுருக்காங்க. ஏன்னா இந்த ப்ரான் ஆகட்டும், அப்புறம் இந்த வேல்கனோ சிக்கனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தோட சிக்கன், இதிலலாம் பார்த்தீங்கன்னா காரம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா சைனீஸ் ஸ்டைலில் போனாலும் அந்த காரம் இருக்கணும். அந்த சில்லி ஃப்ளேக்ஸ், அந்த மிளகா வத்தல், அந்த காரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது இருக்கணும். அப்போ தான் ஒரு வெறியாகும். அதுக்கேற்ற மாதிரியே இருக்குது இருக்கிறாப்புல. ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறோம், இப்போ ஃப்ரைட் ரைஸில் மைனஸை போட்டு ஒரு வித்தியை காட்ட போகிறேன். எல்லாம் கைத்தட்டுங்க ஜோரா ஒரு வாட்டி. ஸோ ஹரானிகால் ஃப்ரைட் ரைஸில் அப்படியே மைனஸை போட்டு கூட அந்த சிக்கனையும் பிச்சு அந்த கிரேவியோட உள்ளே வச்சு அப்படியே பெரட்டி எவ்வளோ நாள் ஆகுது எப்படி சாப்பிட்டு. ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸில், காரமான ஃப்ரைட் ரைஸில் மைனஸ் போட்டோன்னீங்களேன் அப்படி இருக்கும். இதளவுக்கு ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலி நிகால் மாதிரி ஒரு ஃப்ரைட் ரைஸ் லவருக்கு இது செம்ம ட்ரீட்டாக இருக்கும். அண்ட் இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் அந்த பிரியாணி, அதாவது குஸ்காக்குள்ளே அந்த பட்டர் சிக்கனுக்குள்ளே இருக்க சிக்கனை வந்து போட்டு பண்ணியிருக்காங்க. கிரேவியை தனியாக கொடுத்துருக்காங்க. பிரியாணிக்குள்ளே அந்த கறி போட்டிருக்காங்க தெரியுதா? ஸோ இந்த பட்டர் சிக்கனை தூக்கி ஓரமாக வச்சிடலாம். பிரியாணியை போட்டு அந்த பட்டர் சிக்கனில் உள்ளே இருக்க கறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி போட்டுருவாங்க. நான் கூட வெட்டி போட்டுருவாங்கன்னு நினச்சேன். அந்த விங் பார்ட் எடுத்து போட்டுருக்காங்க. அண்ட் அதில் ஒரு ஸ்மால் க்யூட் லெக் இருக்குது. நம்ம இதில் இருக்க மசாலாவோடு எடுத்து அப்படியே பிச்சு அந்த பார்ட்டை பாருங்கள், புகை வருது, சுடுது. இருந்தாலும் விடக்கூடாது. அப்படியே அந்த மசாலாவோடு எடுத்து பிரியாணியை போட்டு பரட்டி யூ இவங்க உள்ள மைனஸை வச்சேன். நிகால் எல்லாரும் காலி. ஃபஸ்ட் பைட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பட்டர் சிக்கன் டாமினேட் பிரியாணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஒரு ஹைதராபாத் ஸ்டைல் பிரியாணி தான். ஏன்னா அதில் இவங்க டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சுருவாங்க. ஆனால் அதில் வந்து அவங்க பட்டர் சிக்கன் போட மாட்டாங்க, வேறு ஒரு மசாலா வந்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. பட் இவங்க பட்டர் சிக்கன்லேயே பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா தான் இருக்குது. ரைத்தாலாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து ஒரு பெரிய பைட்டுக்கான நேரம். ரைத்தா உள்ளே வச்சு இந்த பீஸை பிச்சு உள்ளே வச்சு அப்படியே மூடி ஒரு பெரிய பைட்டாக போயிடலாம். ஏன்னா அந்த ரைத்தாவோட அந்த ஒரு சின்ன புளிப்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது இந்த காரத்தோடு சேர்றப்ப உள்ள ஒரு பாம் வெடிக்கும். அந்த பாம் தான் பட்டர் சிக்கன் பிரியாணி. இதோட நான் ப்ரைஸ் கேட்கல, கண்டிப்பாக கேட்டு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஃபுல் டைட்டு இருந்தாலும் உங்களுக்காக வெயிட்டாக ஒரு லாஸ்ட்டு போயிட்டு ரைமிங்கடா கை தட்டுறா நிகால். அவர் ப்ரைஸ் டேஸ்ட் பார்த்துட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக அந்த பட்டர் சிக்கன் அப்படியே எடுத்து பிரியாணியில் போட்டு அப்படியே பரட்டி
கொஞ்சோண்டு மைனஸை சேர்த்துக்கலாம். மைனஸும் இவங்ககிட்ட சூப்பராக இருக்குது. திக்கான நல்ல நம்ம எப்பயுமே நமக்கு மைனஸ்னாலே மண்ணடியில் இருக்கிறது தான் பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் பண்ணியிருக்காங்க. மைனஸில் போட்டு பிரியாணி ரொம்ப நாளாக கேட்டுருந்தீங்க ப்ரோ மைனஸ் பிரியாணி மிஸ் ஆகுதுன்னு. உங்களுக்காகவே வந்து இன்றைக்கி மாட்டியிருக்கு. மைனஸையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. உள்ளே ரைத்தா வச்சு சிக்கனை அப்படியே வச்சு உள்ளே வச்சு அப்படியே மூடி பெரிய போயிட்டா போயிடலாம். ஒரு பிரியாணி பத்தாது, 2 பிரியாணி கேட்பேன். ஒர்த்து பிரியாணி காம்போ மஸ்ட் ட்ரை. ஸோ பிரியாணியை முடிச்சுட்டு உங்களை வந்து நான் அவுட் ரோவில் பார்க்குறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வெளியே வந்து நின்றுட்டேன். அண்ட் ஃபுட்லாம் எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா, சீரியஸாக சொல்லணும்னா நான் நைட் ஃபுட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணதே கிடையாது. ஆனால் நைட் ஃபுட்னாலே நம்ம நைட் அவுட் வெளியே வரோம் அப்படின்னாலே நம்ம என்ன சாப்பிடுவோம், தோசை அந்த மாதிரி சாப்பிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் கரெக்டான டைமில் நம்ம நைட் ஃபுட் இப்போ தான் ஆஃப்டர் கொரோனா வந்து நைட்டில் சுற்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபுட் நாட் ஓன்லி நைட் அவங்க வந்து காலையில் 11 o'clockலேருந்தே வந்து அவங்க வந்து ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படி கேட்டிங்கன்னா, அந்த த்ரெட்டட் சிக்கன் அது வேற லெவல், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன பிடிச்சிருந்தா அவங்க அந்த டிக்கா, அந்த சீஸ் டிக்கா சொன்ன பார்த்தீங்களா, அது இன்னைக்கு தான் அவங்க இன்ட்ரடியூஸே பண்ணியிருக்காங்க நம்மளை வச்சு தான். நான் வந்து ஆக்சுவலாக அவங்க கிட்ட எப்பயுமே இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருந்ததுன்னு கேட்குறப்ப நான் அதை சொல்கிறப்ப அவங்க இப்போ தான் அந்த பிரியாணியும் அந்த பட்டர் சிக்கன் ஸ்டைல் ஹைதராபாத் பிரியாணியும் அந்த சீஸ் ஸ்டஃப்டு டிக்காவும் நம்மளை வச்சு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சீரியஸாக செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க அந்த பானு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வால்கனோ சிக்கன், அதை பற்றி சொல்லி ஆகணும். அதில் வந்து என்ன ஒரு மேட்டர்னா, எக்கை வந்து ஒயிட்டை வந்து மேலே பேக் பண்ணி மைக்ரோவனில் வச்சு பேக் பண்ணியிருக்காங்க. அந்த யாக்கை வந்து அந்த நம்ம பொடி மாஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது செமையாக இருந்தது. அந்த பட்டர் சிக்கனில் தான் ஈட்லேயே வேறு லெவல் சிக்னேச்சர். அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு க்ரீமியான ஒரு பட்டர் சிக்கன் நைட் டைமில் வந்து செம்மையாக சாப்பிட்லாம். 1 மணிக்கு 2 மணிக்கெலாம் வந்து சாப்பிட்டா வேறு மாதிரி. ஆக்சுவலாக 2 மணியோட க்ளோஸ்டு. அந்த 1 மணிக்கு வந்து சாப்பிட்டுருந்தா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும். ஸோ மஸ்ட் ட்ரை பிளேஸ் ராயப்பேட்டா. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லொக்கேஷனை கொடுக்குறேன் அண்ட் ப்ரைஸ் லிஸ்ட்டும் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். வீடியோ முடியாது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நீ ஒரு இம்பார்ட்டன்டான விஷயத்தை சொல்லவே மாட்டேன். என்னது? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து எதுக்குன்னா, நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. See you in a great video. Thanks for watching. Tata bye bye.